ரெட் டிராகன் இஸ் ஹியர். நோ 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 நீங்கள் நினைக்கிற ரெட் டிராகன் இல்லை, நான் சொல்கிறது டெக்கில் உள்ள ரெட் டிராகன் பிராண்ட். ஸோ இந்த ரெட் டிராகன் பிராண்டோட இந்த அனிமே ஸ்டைல் கீபோர்டு தான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மெக்கானிக்கல் கீபோர்டு. இந்த ரெட் டிராகன்லாம் வரதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரே ரெட் டிராகன் முன்னாடி இப்போ டிராகன் ரெட் டிராகன். பட் டெக் உலகத்தில் இருக்க டிராகன் வந்து இந்த ரெட் டிராகன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்யூட்டர் பெரிஃபரல்ஸ், ஆக்சசரிஸ், கீபோர்ட், மவுஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வித்துட்ருக்காங்க. அவங்களோட இந்த மெக்கானிக்கல் கீபோர்டு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அனிமே ஸ்டைலில் இருக்குது, அந்த ஸ்டைலில் இந்த கீபோர்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இன்னொரு கலர் மாடலையும் கிடைக்குது. ஸோ அந்த லிங்க்ஸை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ரெட் டிராகன் ஊகால் ப்ரோ கீபோர்டு இது. ஸோ இதை இப்போ பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணலாம். உள்ளே வந்து உங்களுக்கு அஃப்கோர்ஸ் இந்த கீபோர்டு தந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வருது. பின்பக்கம் பேஸ் பிளேட்லேயும் வந்து இந்த அனிமே சவுண்ட் இப்படி இருக்குது. மெக்கானிக்கல் கீபோர்டில் எனக்கு பிடிச்சது இந்த சவுண்ட்ஸ் தான். டைப்ரைட்டில் அடிக்கும் மாதிரி இருக்கு இல்லையா. வேறு பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த டைப் சி கேபிள் தந்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த கீ கேப் மற்றும் ஸ்விட்ச்க்கான அந்த புல்லர் வந்து இருக்குது. ஸோ இந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீஸை எடுத்துகிட்டு 3 பின் இல்லாட்டி 5 பின் சப்போர்ட்டட் கீஸ் வந்து இதில் பொருந்தும். தேர்ட் பார்ட்டி கீஸை வாங்கி இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஒரு அட்வான்டேஜ் இந்த மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸில். ஸ்பேர் ஸ்விட்ச் வந்து ஒரு 5 எண்ணம் தந்திருக்காங்க. ஸோ இதுக்கு அடிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்குது. இது வந்து காஸ்கெட் மெக்கானிக்கல் கீபோர்டு. காஸ்கெட்னா என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கீபோர்டுக்கு உள்ளே வந்து லேயர்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சிலிக்கான் மெட்டீரியலில் வந்து ஒரு லேயர் தந்திருக்காங்க. ஸோ ஒரு குஷனிங் எஃபெக்ட்டுக்கு. ஸோ டைப் பண்ணதுக்கும் வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அப்புறம் இந்த நாய்ஸ் டேம்பனிங்கும் கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து காஸ்கெட் மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ இது வந்து 75% மெக்கானிக்கல் கீபோர்ட் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நார்மல் ஃபுல் சைஸ்டு கீபோர்டு கம்பேர் பண்ணும்போது 75% சைஸில் இது வருது. செப்பரேட் நியூமெரிக்கல் கீஸ் வந்து இதில் வந்து இல்லை. பட் ஃபங்க்ஷன்ஸ் கீஸ் மேலே இருக்குது. சில கீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நேம்ஸ் போடாமல் அந்த ஐகான்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. பட் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதில் வந்து சில கீஸ்லலாம் நேம் இல்லை. நான் பார்க்க அது டைப் பண்ணும்போது மசில் மெமரி அப்படியே போயிட்டே இருக்கும். இங்கே வந்து ஒரு நாப் இருக்குது பாருங்க. ஸோ இந்த நாபை வச்சு நீங்கள் வந்து பேக்லைட் பிரைட்னஸை கண்ட்ரோல் பண்ணலாம், மீடியா வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து உங்களுக்கு இந்த பட்டன்ஸ் இருக்குது. யூஎஸ்பி டைப் சி போர்ட் தந்துருக்காங்க. ஸோ சார்ஜ் பண்ணுறதுக்கு. அப்புறம் இன்னொரு ஒயிட் கலர் பட்டன் இருக்கு பாருங்க, 2.4 GHz ஆஃப் ப்ளூடூத். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளூடூத்தில் வேலை செய்து 2.4 GHz வயர்லெஸில் இது வேலை செய்து அதுக்கான டாங்கிளும் இங்கே தந்துருக்காங்க. அப்புறம் வயர்டாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டைப் சி கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணிட்டு வயர்டாகவும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். 4000 mAh பேட்டரி தந்திருக்காங்க. மேம்போ கீஸ் தந்திருக்காங்க. சாஃப்டாக இருக்குது டச். மெக்கானிக்கல் கீபோர்டில் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்குது. அப்புறம் ஹாட் ஸ்வாப்பபிள் கீஸ். ஸோ கீஸை எடுத்துகிட்டு வேறு எடுத்துக்கலாம். க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு திரும்பி இதில் மாட்டிக்கலாம். 81 கீஸ் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. பேக் லைட்டும் தந்திருக்காங்க. அதை வந்து நீங்கள் சேஞ்ச் கூட பேட்டர்ன் சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் தந்திருக்காங்க. ஸோ இதான் வந்து ரெட் டிராகனோட இந்த அனிமே ஸ்டைல் கீபோர்ட். இப்போது உங்களுக்கு மெக்கானிக்கல் கீபோர்டு வேணும், நீங்கள் வந்து ஒரு ஜாப்பனீஸ் அனிமே ஃபேன்னா இந்த கீபோர்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கீபோர்ட். 2 கலர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரெண்டோட லிங்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 rupees கிட்ட வருது. ஆஃபர் அமேசான் லிங்க் வந்து கீழே இருக்குது பாருங்கள். நீங்கள் மெக்கானிக்கல் கீபோர்டு யூஸ் பண்ணுறீங்களா வந்து கமெண்ட் சொல்லுங்கள். அப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா என்ன மாடல் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் வீடியோ பெறுது ரேஷ்மராஜன். தமிழில் பேசி டெக் தமிழாக பாரு. கீப் சப்போர்ட்டிங், கீப் மோட்டிவேட்டிங். மெக்கானிக்கல் கீபோர்டில் அந்த சவுண்டு தான் செம. இந்த டைப்பிங் ஃபீல் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும்.